வெல்கம் டு மை சேனல். ஸ்வீட் சீரீஸில் நான் இன்றைக்கி செய்ய போகிறது தேங்காய் பர்ஃபி. இன்றைக்கி வந்து சர்க்கரை இல்லாமல் வெல்லம் சேர்த்து செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் முதல்ல ஒரு கப் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் பூ வந்து அந்த ஓடு இல்லாமல் வெறும் பூ மட்டும் துருவி வச்சு பண்ணுனா இந்த தேங்காய் பர்ஃபி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கல் இல்லாத வெல்லமாக பார்த்து நான் வந்து ஒரு 3/4 கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நெய் தேவையான அளவு. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது தேங்காய் பர்ஃபி செய்கிறதுக்கு முதல்ல வந்து ட்ரேவை வந்து ரெடி பண்ணணும். நான் வந்து ஒரு ட்ரே எடுத்து அதில் கீ ஸ்ப்ரெட் பண்ணி அதை ரெடியாக வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு பக்குவமாக கீத்து போட வரும். இப்போ முதல்ல கடாயை வச்சுருக்கேன். கடாய் சூடான உடனே கீ வந்து ஒரு 3 ஸ்பூன் விட்டுடலாம். அடுத்தது தேங்காய் பூ போட்டு அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வறுக்கணும். ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே வறுத்தா போதும். சிம்மில் வச்சு தான் இது வறுக்கணும். மணம் வந்த உடனே நம்ம வெல்லத்தை போட ஆரம்பிக்கலாம். இதில் இருக்கிற மாய்ஸ்சர்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நான் வெல்லம் போட்டுறேன். நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் தேங்காயும் வெல்லமும் நல்லா பிளெண்ட் ஆகும். ஒரு 10 மினிட்ஸில் இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம இதை எடுத்துடலாம். 1 hour கழித்து நம்ம பர்ஃபியை கட் பண்ணிடலாம். சுவையான தேங்காய் பர்ஃபி ரெடி. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. தேங்காயில் வந்து நிறைய நியூட்ரிஷன் இருக்குது. அதே மாதிரி ஜாக்கரியில் நல்லா அயர்ன் இருக்குது. அதனால் ஓவராலாக இட் இஸ் வெரி குட் ஃபார் ஹெல்த். நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.